தனியே வந்தோம் தனியே செல்வோம், தரணியில் யாரும் உடன் வரப்போவதில்லை. கனவென வந்த உறவெல்லாம் கலைந்திடும் காலத்தின் பாதையில் யாரும் நிலைத்திடுவதில்லை. நேற்றிருந்த முகங்கள் இன்று இல்லை, நேசித்த இதயங்கள் அருகில் இல்லை. நான் என்று சேர்த்ததெல்லாம் நிழலாகும், நாளை நம் நிழலும் நம்மோடு வராது. தாயின் மடி தந்த முதல் சொந்தம், தந்தையின் கரம் தந்த முதல் பந்தம், காலம் வந்து கதவை தட்டிடுமே. கண்ணீரோடு ஒன்றும் விடை பெறுமே. கூட பிறந்தோ கூடும் வரைதானே, குடி வந்த உகவும் கூடும் வரைதானே. உயிரோடு இருந்தாலும் ஒரு நாள் பிரிவோம், உலகத்தை விட்டு ஒரு நாள் மறைவோம். தனியே வந்தோம் தனியே செல்வோம், தரணியில் யாரும் உடன் வரப்போவதில்லை. பாசம் இருந்தாலும் பாதை வேறாகும், பார்த்த கண்களும் ஒரு நாள் மூடிவிடும். கையில் இருந்த செல்வம் கைவிடும், கட்டிய மாளிகை பிறருக்காகும், தேடிய புகழும் தூளாகும், தேகம் கூட மண்ணுக்குள் போகும். என்னுடையது என்று சேர்த்த பொருளெல்லாம் எவருடையது எந்த நாளை மாறினே. உயிர் மட்டும் வாடகை வீட்டில் இருந்ததே, உடல் கூட நமக்கு சொந்தமல்லையே. கண்ணீரை துடைத்த கரங்கள் எங்கே, காயத்தில் மருந்தாயிருந்தவர் மாடுமே. நாம் அழைத்தால் ஓடி வந்த காலங்கள் எங்கே, நாம் வாழ்ந்த அந்த அழகான நாட்கள் எங்கே. புகைப்படத்தில் புன்னகை மட்டும் இருக்கும், புதைந்த நினைவில் உயிர் மட்டும் இருக்கும். ஒரு நாள் நாமும் புகைப்படமாவோம், உயிரோடு இருப்போரின் நினைவாகி போவோம். உறவு என்பது பயணத்தின் நிழல், உடன் பிறப்பு என்பது இறைவனின் வரும். சந்தித்தது எல்லாம் பிரிவதற்காக, சேர்ந்தது எல்லாம் சிதறுவதற்காக. பிடித்துக் கொண்ட கைகள் பிரிந்திடலாம், பேசிய நாவுகள் மௌனமாலாம். நேசித்த உள்ளங்கள் தொலைந்திடலாம், நிலைத்திருப்பது இறைவன் அருள் மட்டுமே. வந்தபோது வெறுங்கையாய் வந்தோம், வாழும்போது எனது என்று சேர்த்தோம். செல்லும் போது வெறுங்கையாய் செல்வோம், சேர்த்ததையெல்லாம் இங்கேயே செல்வோம். ஒரு பிடி மண்ணே இறுதி முகவரி, ஒரு மூச்சே வாழ்க்கையின் வரையறை. எவ்வளவு வாழ்ந்தோம் என்பதல்ல வாழ்வு, எவ்வளவு அன்பாய் வாழும் என்பதே. அழாதே மனமே, அழாதே, அனைத்தும் இறைவன் தந்தவர் அருமை.
வந்ததும் அவனது போவதும் அவனது நடுவில் நாம் நடிப்பது ஒரு நாடகமே. தனியே வந்தோ தனியே செல்வோ தனியே வந்தோ தனியே செல்வோ கடைசி மூச்சில் கண்கள் மூடும் போது இறைவா நீயாவது என்னுடன் வா என்று சொல்லும் அந்த நொடியிலே எல்லா உறவுகளும் மௌனமாகும், எல்லா சொத்துகளும் தொலைவாகும், எல்லா உலகமும் மறைந்து போகும். அப்போது மட்டும் புரியும் தனியே வந்தோம் தனியே வந்தோம் தனியே செல்வோம். நம்முடன் வருவதுமா செய்த நன்மை மட்டுமே, நம்மை தாங்குவது இறைவன் அருள் மட்டும்.